நான் சம்மதிக்க மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். எனக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. என் சந்தோஷம் நசுங்கி போச்சு, வாழ்க்கை நாசமா போச்சு. ஆனா ஆனா நீ சந்தோஷமா வாழ்த்துறவன் மட்டும் நினைக்காதே, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ யாருன்னோ, நீ எப்படிப்பட்டவனோ இங்க எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்ப இந்த கிராமத்தோட ரட்சகன் தானே நீங்க, எல்லாரும் பூஜிக்கிற தெய்வம் தானே. அந்த நம்பிக்கையை நான் உடைக்கிறேன். இந்த பிரம்மானந்த சாமியோட வேஷத்தை மேய்ச்சதுக்கு கொண்டு வர. ஏன் இப்படி வளர்ற? உனக்கு என்ன பைத்தியமா? என் மேல நம்பிக்கை இல்லையா? வேண்டாம், ஏமாத்துறதுல போதும். என்ன இருந்தாலும் நீ சாதாரண பொண்ணு தானே, விவரமா எதையும் சிந்திக்கிறது இல்ல. லட்சியமே இல்லாத என் வாழ்க்கையில ஒரு புனர்ஜென்மத்தை உருவாக்குன உன்னை ஏமாத்துவேனா? உனக்கு மட்டும்தான் நான் யாருன்னு தெரியும். காட்டி கொடுக்கணும்னாலும் உன்னால மட்டுமே முடியும். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் வேறொரு பொண்ணை தேர்ந்தெடுத்தேன். எதுக்காக தெரியுமா? மத்தவங்க மனசுல சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னா. இந்த கிராமத்துல எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்த உன்னை தேர்ந்தெடுத்திருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. நம்ம திட்டம் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நன்மைக்காகத்தான் இதெல்லாம் நான் செஞ்சேன். ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்டல்ல? அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் என்ன சொந்தமாக்கிக்கிறேன்னு சொன்னீங்க. அத நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நானும் ஒரு பொண்ணு தானே, என்னை ஏமாத்த மாட்டீங்க? இல்ல, நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். தேர்ந்தெடுத்தது வேற ஒரு பொண்ணா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னதான். நீ என்னோட செல்லம்.